Hello friends, welcome to Bismi Samayal. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல பொட்டேட்டோ பிரெட் ரோல் எப்படி செய்யறதுன்ற வீடியோ தான் பார்க்க போறோம். இதை நீங்க அப்பவே செஞ்சு ஈவினிங் ஸ்நாக்ஸாவும் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா இதை செஞ்சு ஃப்ரீசர்ல ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா இஃப்தார் டைம்ல நோன்பு திறக்கும் போது அதை ஃப்ரீசர்ல இருந்து வெளியில எடுத்து வச்சு ஒரு 20 மினிட்ஸ்க்கு அப்புறமா இதை ஃப்ரை பண்ணி நீங்க இஃப்தார் ஸ்நாக்ஸாவும் எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான், ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இது எப்படி செய்கிறது நம்ம இப்போ பார்க்கலாம். நான் இன்றைக்கி 2 பொட்டேட்டோ எடுத்திருக்கேன். இதை 2ஆக கட் பண்ணி குக்கரில் சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துருக்கேன். இப்போது குக்கரை மூடி வெயிட் சேர்த்து ஒரு 2 விசில் விட்டதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பொட்டேட்டோ இந்தளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடானதும் இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுறலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சதும் இதில் 1 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை உள்ளே சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதமாகிற வரைக்கும் இதை நம்ம வதக்கிக்கலாம். உங்களுக்கு காரம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் பிடிக்கும்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணி இந்த வெங்காயத்தோடய சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. எனக்கு காரம் அதிகமாக வேண்டான்றதுனால நான் சேர்த்துக்கல. இப்போது வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூட 1/2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டில் இருக்க பச்சை வாசனைலாம் போயிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அது வரைக்கும் இதை நம்ம வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்த எல்லாமே இந்தளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இது எல்லாத்தையும் இப்போ எண்ணெயோடு சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இந்த மசாலா பொருட்கள்லாம் கரிஞ்சிடாமல் இருக்கிறதுக்காக நான் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷத்தில் மசாலாவில் இருக்கக்கூடிய பச்சை வாசனைலாம் நல்லா போயிடும். இப்போது இந்த ஸ்டேஜில் நான் 1/4 கப் அளவுக்கு பச்சை பட்டாணி சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி ஃப்ரோசன் பட்டாணி தான் சேர்க்குறேன். உங்ககிட்ட ஃப்ரெஷ்ஷான பட்டாணி இருந்துச்சுன்னா நீங்கள் அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போது இதை இந்த மசாலா கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். 2 நிமிஷத்தில் இந்த பட்டாணி நல்லா வெந்துடும். இப்போது நம்ம வேக வச்சுருந்த உருளைக்கிழங்கு தோல் எல்லாத்தையும் எடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா மசிச்சு வச்சுருக்கேன். இதை உள்ளே சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்துக்கும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு மசாலா எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது கடைசியாக இது கூட 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா, கூடவே பொடியாக கட் பண்ண மல்லியில் தூவிக்கலாம். இப்போது இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த சாட் மசாலா சேர்க்குறது ஆப்ஷனல் தான். உங்ககிட்ட இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இந்த சாட் மசாலா சேர்த்தோன்னா நமக்கு டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும், அதுக்காக தான். அவ்வளோதான், நம்மளோட ஸ்டஃபிங் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது இருக்கட்டும். இந்த மாதிரி ஒரு பிரெட் ஸ்லைஸ் எடுத்திருக்கேன். இப்போது இந்த 4 ஓரங்களையும் இந்த மாதிரி ஈவனாக கட் பண்ணிக்கலாம். ஒரு சப்பாத்தி கட்டை வச்சு இதை இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். சென்டரில் மட்டும் தேய்ச்சிடாமல் இந்த மாதிரி எல்லா ஓரங்களையும் நல்லா ஈவனாக தேய்ச்சி விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்ல மெல்லிஸாக தேய்ச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட பிரெட் ரோலுக்கு ஷீட் ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ மெல்லிஸாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம ஸ்டஃப் பண்ணி ரோல் பண்ணும்போது கிளியாமல் இருக்கும். அப்படி இல்லைன்னா கிழிஞ்சிட்டு வந்துடும். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங்கை இந்த மாதிரி வச்சிடலாம். இப்போது இந்த ப்ரெட்டோட 4 ஓரங்கள்லையும் தண்ணி எடுத்து இந்த மாதிரி வச்சுருங்க. அப்போ நம்ம ப்ரெட்டை ரோல் பண்ணிவிட்டு ப்ரெஸ் பண்ணும்போது ஈஸியாக ஒட்டிக்கும். இப்போ நம்ம ரோல் பண்ணிக்கலாம். ரோல் பண்ணிவிட்டு எல்லா பக்கமும் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நம்ம ஏற்கனவே இதில் தண்ணி தொட்டு வச்சுருந்ததுனால ஈஸியாக ஒட்டிக்கும், பிரிஞ்சு வராது. இப்போது இந்த சைட்லேயும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதான், நம்மளோட பிரெட் ரோல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நம்ம எல்லா பிரெட்லேயுமே ஸ்டஃப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நான் செஞ்சுருக்கேன். இதை இப்போவே நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி ஃப்ரீசரில் வச்சிட்டிங்கன்னா இது ஒரு 2 வாரத்துக்கு அப்படியே இருக்கும். இஃப்தார் டைமில் இதை ஃப்ரீசர்லேருந்து எடுத்து வெளியில் வச்சுட்டு 20 நிமிஷத்துக்கு அப்புறமா நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு பேன் நல்லா சூடானதும் இதை ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன்.
இப்போது எண்ணெய் வந்து நல்லா சூடாயிருச்சு. நம்ம பிரெட் ரோலை உள்ளே சேர்த்துடலாம். இதை ஃப்ரை பண்ணும்போது எப்போவுமே மீடியம் டு லோ டெம்பரேச்சரில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். இல்லைனா உள்ளே போட்டதும் டக்குன்னு கலர் மாறிடும். ஒரு சைடு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கலாம். இப்போது நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை ஆகிடுச்சு. நம்ம வெளியில் எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட பொட்டேட்டோ பிரெட் ரோல் இப்போ ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.